மாவட்ட இணைப்புக்குழு தலைவர்கள் மற்றும் நிதியமைச்சின் சிரேஷ்ட அதிகாரிகளுடன் இடம்பெற்ற பேச்சுவார்த்தையின் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். 2024ஆம் ஆண்டு வரவு செலவு திட்ட ஒதுக்கீட்டின் போது உற்பத்தி பொருளாதாரத்துடன் தொடர்புடைய வேலைத்திட்டங்களுக்கு முன்னுரிமை வழங்கப்பட்டது. மாவட்ட மட்டத்தில் ஒதுக்கப்பட்டுள்ள குறித்த நிதியை விடுவிப்பதில் ஏற்பட்ட தாமதம் மற்றும் செயற்திறனற்ற தன்மை தொடர்பிலும் ஜனாதிபதி இங்கு அதிகாரிகளின் கவனத்துக்கு கொண்டு வந்தார். கடந்த சில வருடங்களில் கிராமிய பகுதிகளில் உட்கட்டமைப்பு வசதிகள் அபிவிருத்தி செய்யப்படாமையினால் கிராமிய மக்கள் பல பிரச்சினைகளுக்கு முகம் கொடுத்துள்ளதாக சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி, கிராமிய அபிவிருத்திக்காக இம்முறை வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கப்பட்டுள்ள நிதியை சரியான விதத்தில் உரிய கால வரையறைக்குள் செலவிட வேண்டியதன் தேவையையும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். அதேபோன்று மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தை நடத்தி அந்தந்த மாவட்டங்களில் காணப்படும் அபிவிருத்தி தேவைகளுக்கு முன்னுரிமை வழங்கி உரிய விடயத்தானங்களோடு தொடர்புடைய அமைச்சர்களையும் அதில் இணைத்துக் கொள்ளுமாறும் ஜனாதிபதி இங்கு மேலும் தெரிவித்தார்.